ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கைக்கு வந்துச்சு. இதோ இண்டி ஷாப் அப்படின்ற ஒரு இண்டி ஆப் ஷாப் அப்படின்னு ஒரு பிராண்ட்லேருந்து வந்திருக்கு. இவங்க எதில் இதை முதல்ல ஆர்டர் போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்ஸ்டாவில் பார்த்தேன். இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜில் இருந்துச்சு. அது மூலயமா தான் ஆர்டர் போட்டேன். என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரி இருக்கான், நம்ம சைபீரியன் வச்சுருக்கோம், எல்லாருக்கும் தெரியும். ஆரியை வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு லீச் வாங்கியிருந்தோம். லீச் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெல்ட் மாதிரி இப்படி செஸ்ட்டில் மாட்டி அதை வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறது. அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரி வந்து கொஞ்சம் கிளவரானவன். அதாவது சைபீரியன் ஹஸ்கி பிரீட்ஸே கொஞ்சம் கிளவரானது தான். இவன் ரொம்ப அறிவாளியாக இருக்கனால என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அதை எப்படியோ பண்ணி கையாலே கழட்டி போட்டுடுறான் அந்த பெல்ட்டை. அதனால் கஷ்டமாக இருக்குது. இப்போ எங்கன்னா அவனை கூட்டின்னு போகணுன்னா கூட வாக்கிங் போனால் பரவாயில்ல, ஆனால் அந்த பெல்ட் மற்ற நேரத்தில் கட்டி இருந்துச்சுன்னா அதை எப்படியாவது கையிலே கழட்டி தள்ளி விட்டுறான். அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கான ஒரு லீஷ், அதோட ஒரு பெல்ட் ஃபுல்லாக கவர் ஆகி வர மாதிரி. இது இப்போ அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்குள்ளே தான் வந்திருக்கு. கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு பாக்ஸு. ஒன் ஸ்டாப் ஷாப் அப்படின்னு போட்டிருக்கு. பர்சனல் ஆர்னஸ் அண்ட் காலர்ஸ் எல்லாமே அவங்க சேல் பண்ணுறாங்க. ஒரு டேப்பா இங்கேருந்து சாவி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் பிளாக் தான் ஆர்டர் போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரத்துக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஆரினே போட்டு வாங்கியிருக்கேன். இது ரிவர்ஸில் தெரியும். நான் ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் நம்பர் எதுக்காகனா பார்த்தீங்கன்னா, ஃபோன் நம்பர் போட்டிருந்தா இப்போ ஆரி சப்போஸ் வெளில ஓடிட்டா கூட யாருன்னா பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கவர் ஆகும். அது செஸ்ட்லேருந்து இப்படி கவர் ஆகி இப்படி போட்டுக்கலாம். இதுதான் ஆர்னஸ்ன்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் இன்ஃப்ளேட்லாம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நைட்டில் இந்த இடத்துல பட்டால் ஷைனிங்காக இருக்கும்ல, அந்த வெஸ்ட்லலாம் போட்டிருப்பாங்களே, இந்த சேஃப்டி கார்டில் வெஸ்ட்டெல்லாம் அதுலலாம் வரும்ல, அந்த மாதிரி வேணால் ஒரு மெட்டீரியல் அது. இதில் ஒரு மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வேணான்னா எடுத்துடலாம். அதில் நம்பர் இருக்குது. இது வேணான்னா நம்ம எடுத்துக்கலாம், மறுபடியும் வேணும்னா ஒட்ட வச்சுக்கலாம். அது ஒரு நல்ல விஷயம். அது வெல்க்ரோவில் கொடுத்துருக்காங்க. ஆரின்ற பேரையும் எடுத்துகிட்டு வேறு வேணால் கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெல்ட்டு, அதாவது இது வந்து லீஷ் தான். இதை லாக் பண்ணி அதில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. எப்படின்னா, இங்கே டாப்பில் ஒரு ஊக்கு கொடுத்துருக்காங்க தெரியுதா, அந்த ஊக்கு. அந்த ஊக்கில் வந்து மாட்டிக்கலாம். எப்படி இப்போ வந்து இதோட லென்த் வந்து நல்லா, இது வந்து ஃபஸ்ட்டு இருந்த கயிறோட ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ரோப் வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்கும், லென்த்தாகவும் இருக்குது, நல்லாயிருக்கு, ஃபீலும் நல்லாயிருக்கு, பிடிக்கிறதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. 1000 rupees வருது இதோட ப்ரைஸு. அதாவது 990 rupees. இது கூட ஒரு இது ஃப்ரீ. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ இது இருக்குங்களா, இது வந்து இப்படி கையில் மாட்டிக்கலாம். இப்படி மாட்டிக்கிட்டுங்களா, இது இப்படி யூஸ் பண்ணக்கூடாது. ஆக்சுவலி இப்படி வச்சுக்கணும். எதுக்கு இதுன்னு பார்த்தீங்கன்னா, ஷாம்பு போட்டு குளிக்க ஊற்றும் போது டாக்ஸுக்கு வந்து நிறைய முடிக்குள்ளெல்லாம் நம்மளால் இப்படி கையை விட்டு பண்ண முடியாது, நகம்லாம் கீரும். அதனால் இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதால் அதுங்களுக்கு இப்படி க்ளீன் பண்ணி விடலாம். அதுக்கு தான் இதெல்லாம் சேர்த்து ப்ராடக்ட் வந்து 900 கிட்ட வந்துடுது. லீஷ் இல்லை உங்ககிட்ட, வேறு லீஷ் இருக்குது, இதை நம்ம யூஸ் பண்ணி போனால் அந்த பெல்ட், அதை அந்த மேலே போடுற இந்த இது மட்டும் வாங்கினீங்கன்னா 800 700 ஏதோ ஒரு ரேஞ்சில் வருது. ஓகே, இந்த ப்ராடக்ட் வந்து டாகி வச்சுருக்க எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட சைட் நான் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் ஆயிடுச்சு. போன சண்டேவா இல்லை, போன வெனஸ்டே பண்ணேன், இன்றைக்கி டியூஸ்டே ஆகிடுச்சு. கொஞ்சம் நாள் ஆகும், ஏன்னா அது டெல்லியிலேருந்து ஷிப் ஆகி வருது, அதனால் கொஞ்சம் நாள் ஆகும். ஓகே, இந்த ப்ராடக்ட் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வேணும்னா லிங்க் கொடுக்குறேன், பை பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஹேவ் ஃபன் கைஸ்.